வெல்கம் டு ஷோஸ். இந்த வீடியோ நம்ம என்ன அன்பாக்ஸ் பண்ணிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா தெர்மோ எலக்ட்ரிக் பெல்டியர் ரெஃப்ரிஜரேஷன் கூலிங் சிஸ்டம் கிட்டு தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டுருக்கோம். ஸோ ஒன்று என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரில் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் இந்த மாதிரி அலுமினியம் சிங்க் பெரிய சிங்க்கு கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன அலுமினியம் சிங்க் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன் கொடுத்துருக்காங்க, தெர்மல் பேஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெரிய ஹீட் சிங்க் எடுத்துகிட்டு ஸோ அதில் வந்து பெல்டிஆர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு கேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தெர்மல் பேஸ்ட் எடுத்துருக்கோம். ஸோ தெர்மல் பேஸ்ட்டை வந்து அந்த அலுமினியம் ஹீட் சிங்கில் வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெல்டிஆர் எடுத்துக்கிறோம். ஸோ பெல்டிஆரை வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பெல்டிஆரில் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்பர்ஸ் கொடுத்துருக்கிறது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் ஆகும், நம்பர்ஸ் இல்லாத பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும். ஸோ நம்பர்ஸ் இருக்க பக்கத்துலேயே நம்ம தெர்மல் பேஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே சின்ன ஹீட் சிங்கை வந்து நம்ம வச்சுட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரூஸ் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ஹீட் ஆகிற இடத்துல ஹீட் ஆகும், கோல்ட் ஆகிற இடத்துல நல்லா கோல்ட் ஆகும். ஸ்க்ரூஸும் போட்டு நம்ம நல்லா டைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபேன் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து கூலிங் ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே கிரில் வச்சுக்கிறோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூஸ் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு கீழே வந்து ஹீட் சிங்க், அதுக்கு மேலே ஃபேனு, அதுக்கு மேலே கிரில் வச்சுட்டு ஸோ 4 சைட்ஸ்லேயும் வந்து ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க நம்ம ஸ்க்ரூஸ் போட்டு டைட் பண்ணுறதுக்காக. ஸோ 4 ஸ்க்ரூவையும் வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹீட் ரெடியூஸ் ஆகும், ஹீட் வெளியே வரும். ஸோ 4 ஸ்க்ரூஸையும் போட்டு நல்லா டைட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன ஃபேன் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கூலிங் சைடு வந்து சின்ன ஃபேன் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சின்ன கூலிங் ஃபேன் எடுத்துக்கிறோம். ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ ரெண்டு ஸ்க்ரூஸை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா கூலிங் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒயர் கனெக்ஷன் நம்ம தரப்போகிறோம். ஸோ ஒயர் கனெக்ஷன் டயக்ராம் பார்த்துக்கோங்க, கிளியராக கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி புரியலைன்னா நம்ம ஒயரிங் வந்து ஈஸியாக பண்ணியிருப்போம். அது எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நெகட்டிவ் ஒயர்ஸ் எல்லாம் வந்து தனியாக வந்து பிரித்து வச்சிடணும். பாசிட்டிவ் ஒயர்ஸ்லாம் தனியாக பிரித்து வச்சு 3 ஒயரையும் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். 2 ஃபேன் ஒயரு, ஒரு பெல்டிஆர் ஒயரு, 3த்தையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். நெகட்டிவ் பாசிட்டிவ் தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பவர் சப்ளை கொடுத்துறோம். பார்த்திங்கன்னா செமையாக ரன் ஆகுது. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ 2 ஃபேன்ஸு உள்ள பெல்டிஆர் வந்து சில்லுன்னு ஆகிட்டுருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இப்போ வந்து எவ்வளோ வந்து நமக்கு சில்னஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிஜிட்டல் டெம்பரேச்சர் மீட்டரை வச்சு நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா பவர்லாம் கொடுத்தாச்சு, டிஜிட்டல் டெம்பரேச்சர் மீட்டர் நம்ம எடுத்தாச்சு. ஸோ இப்போ அதை வச்சு நம்ம இப்போ வந்து எவ்வளோ வந்து கூலிங் வந்து குறையுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஒன் சைட் பார்த்திங்கன்னா வந்து அந்த கூலிங் ஆகுறது உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, ஃப்ரிட்ஜிலலாம் நமக்கு தண்ணி வரலாம், அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா ரூமோட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா 32.32 கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ குறையுதுன்னு பாருங்கள். செமையாக குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா 19, 18 வரைக்கும் கூட வந்துருச்சு. இன்னும் நல்லா ஓட விட்டிங்கன்னா 16 கிட்டே கூட வரும். ஸோ அவ்வளோ கூலிங் ஆகிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் சிஸ்டமை வந்து நிறைய பேருக்கு வந்து அசம்பிள் பண்ண தெரிலன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக அசம்பிள் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.